ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு என் சமையல் உலகம். இன்றைக்கி நம்ம சேனலில் எந்த மாதிரி வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கிச்சனுக்கு ரொம்பவே பயனுள்ள சின்ன சின்ன டிப்ஸ் தான் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துக்கு பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கிங்க. இப்போ ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்னங்கிறத பார்த்துடலாங்க. இப்போ நம்ம கிச்சனில் காய்கறிகளை கட் பண்ணுறது கத்தி வச்சுருப்போம் இல்லைங்களா, அது டெய்லி நம்ம கட் பண்ணிகிட்டே இருக்கும்போது கொஞ்சம் சீக்கிரமே மொன்னையாயிருங்க, நல்லா கட் பண்ணாது. அப்படி ஆகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, காய்கறிகளை கட் பண்ணி முடிச்சுட்டு நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி தேங்காய் தேய்ச்சி வச்சிடலாங்க. அந்த கட் பண்ணுற இடத்துல நல்லா தேங்காய் தேய்ச்சி வச்சிட்டிங்க அப்படின்னா சீக்கிரமாக மொன்னையாகாதுங்க, நல்லா கட் பண்ண வரும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுத்த டிப்ஸ் என்னங்கிறத பார்த்துடலாங்க. இப்போ நம்ம வீட்டில் வேண்டான்னு தூக்கி போடுற டிஷர்ட் இருக்கும் இல்லைங்களா, ஒன்றா கலர் மங்கி போயிருக்குங்க, இல்லைன்னா சைஸ் பத்தாமல் போயிருக்கும். அந்த மாதிரி டிஷர்ட்லாம் தூக்கி போடாமல் இந்த மாதிரி நம்ம கிச்சனுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நான் கைப்பகுதியை மட்டும் தனியாக கட் பண்ணி எடுக்கிறேன். அந்த கீழ் பக்கத்தில் இப்போ ஃபுல் ஹேண்ட் கை தாங்க, இதை மட்டும் நான் கட் பண்ணி எடுக்கிறேன். இப்போ இதை பார்த்திங்கன்னா ஆயில் கேனுக்குலாம் போட்டுவிட்டு யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ ஆயில் கேன்லாம் நம்ம டெய்லி யூஸ் பண்ணும்போது கொஞ்சமாவது லைட்டாக வெளியே லீக் ஆகும். அப்போ ரொம்ப பிசு பிசுப்பாக ஆகுங்க. அப்படி ஆகாமல் இருக்கிறதுக்கு ஒரு கவர் மாதிரி அந்த கைப்பகுதியை கட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். என்னோடய பாட்டில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்ன சைஸாக இருக்குது, அதனால் கொஞ்சம் லூஸாக தான் இருக்குது. நான் ஒரு ரப்பர் பேண்ட் போட்டுக்க போகிறேன். இதே நீங்கள் சில்வரில் வச்சுருக்கிறீங்க, இல்லை வேறு மாதிரி டைப் கொஞ்சம் அகலமான பாத்திரமாக இருந்துச்சுன்னா இந்த சைஸ் கரெக்டாக இருக்குங்க. நான் ரப்பர் பேண்ட் ஒன்று போட்டு விட்டுருக்கேன். இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இதே மாதிரி கைப்பகுதி இன்னொரு விதமாக எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்த்திங்கன்னா, மேல் பக்கம், அதாவது அந்த சோல்ஜரோட வரும் இல்லைங்களா, அந்த இடத்துல நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். நல்லாவே மேலேருந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ சைஸ் கொஞ்சம் பெரிய சைஸாக கிடைக்கும் நமக்கு இந்த அளவுக்கு. இப்போ இதை மிக்சிக்கு போட்டு விடலாங்க, கவர் மாதிரி. மிக்சிக்குன்னு தனியாலாம் கவர் வாங்கி நம்ம யூஸ் பண்ணாமல், இப்போ என்னோடது ஒயிட் கலர் அப்படிங்கிறதுனால சீக்கிரமே அழுக்கு பிடிச்சிருங்க. இந்த மாதிரி கவராக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கலர் ஒயிட் கலர் இருக்கிறதுனா மேலே அழுக்கப்படாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி கவர் மாதிரி போட்டு வச்சுக்கலாங்க. இப்போ மேல் பகுதி நான் அப்படியே மடித்து விடுறேன். இல்லை உங்களுக்கு மடித்து விட வேணாம் அப்படின்னாலும் மேல் பகுதியிலையும் கொஞ்சமாக அந்த துணி பிடிச்சி ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு விட்டுட்டிங்க அப்படின்னா அது ஒரு பூ மாதிரி டிசைனாக இருக்குங்க. ஆனால் யூஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி மடித்து விட்டுட்டோம் அப்படின்னா தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி மேலே ஒரு 2-3 சுற்று ரப்பர் பேண்ட் போட்டிங்க அப்படின்னாலும் கொஞ்சம் இந்த மாதிரி பூ மாதிரி மேலே வச்சுக்கலாங்க. ஆனால் யூஸ் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சும்மா உள்ளே சொருகி விட்டு மடித்து விட்டோம் அப்படின்னா டக்குன்னு ஓப்பன் பண்ணி மிக்ஸி போட்டுக்கலாங்க. நான் இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இது அழுக்காயிடுச்சுனா கூட நம்ம தனியாக எடுத்து வாஷ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸி கொஞ்சம் புதுசு மாதிரியே இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னங்கிறத பார்த்துடலாங்க. இந்த மாதிரி வாழைப்பழம்லாம் பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் பல்காக வாங்கிட்டு ஒரு 10 பழம் அந்த மாதிரிலாம் கொண்டு வைக்கும்போது சீக்கிரமாக கனிஞ்சு போயிடுங்க. இன்னொன்று அழுகியும் போயிடும். அப்படி சீக்கிரமே கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம்னா, அந்த காம்பில் அந்த அலுமினியம் ஃபாயில் சீட் நம்ம போட்டு வைப்போங்க, காற்று போகாமல் இருக்கிறதுக்கு. எல்லாத்து வீட்லேயுமே அந்த ஷீட் இருக்குன்னு சொல்ல முடியாது. நான் பார்த்திங்கன்னா அதுக்கு பதிலாக செலோ டேப் யூஸ் பண்ணிக்கிறேங்க. சேம் இதுவும் அதே மாதிரியே தாங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும் பழம். அந்த காற்று படாமல் அந்த மேல் காம்பு இருக்கு இல்லைங்களா, அதை இப்படி ஒட்டி விட்டுறலாம். இப்போ இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு இப்படி சுற்றி வர அதாவது இந்த கீழ் பக்கத்துலேருந்து இப்படி சுற்றி வர ஒட்டிக்கணும். இப்படி ஒட்டிட்டு அந்த மேல் பக்கத்தில் மெயினாக காற்று படக்கூடாதுங்க. இப்படி மடித்து விட்டுடலாம். அதாவது ஒரு துளி கூட அந்த உள்ளே காற்று போகாத அளவுக்கு மடித்து விட்டுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு பழம் கெட்டு போகாமல் அப்படியே இருக்குங்க. ரொம்ப சீக்கிரமாக அழுகி போகிறதோ இல்லை கனிஞ்சு போகிறதோ அந்த மாதிரிலாம் ஆகாமல் நல்லாவே இருக்குங்க. இந்த மாதிரி எல்லா பழத்துலையுமே இந்த மாதிரி ஒட்டி வச்சுக்கலாங்க. இன்னொன்று எல்லாருமே ஃபாயில் சீட்டே யூஸ் பண்ண மாட்டோம். அதுக்கு பதிலாக செலோ டேப்புங்கிறது மேக்ஸிமம் எல்லாத்து வீட்லேயுமே இருக்குங்க. அதை வச்சு இந்த மாதிரி ஈஸியாக நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி. இப்போ அடுத்த டிப்ஸ் என்னங்கிறத பார்த்துடலாங்க. எலுமிச்சம்பழம் புளியும் போது அந்த கீழே கையில் வச்சு இப்படி ஒரு மாதிரி உருட்டி உருட்டி தேய்ச்சிட்டு புளியுவோங்க. அது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். அது எதுக்காக பண்ணுவோம் அப்படின்னா, கொஞ்சம் புளியும் போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கணும், உள்ள ஜூஸ் நல்லா வரணும் அப்படிங்கிறதுக்காக நல்லா இப்படி கீழே தேய்ச்சி விட்டுட்டு புளியுவோங்க. அப்படியும் செய்யலாங்க. இன்னொரு மெத்தட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்படி மாதிரி 2ஆக கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஜூஸ் அதிகமாக வரணும், சீக்கிரமே நமக்கு புளியணும் அப்படின்னா இந்த நம்ம 2 பக்கம் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த மேல் பகுதியில் உப்போ சர்க்கரையோ தடவிக்கலாங்க. அதாவது நீங்கள் எலுமிச்சம்பழம் சாதம் இந்த மாதிரி இதுக்கு ஐட்டம்க்குலாம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உப்பு தடவிக்கலாம். இல்லை நீங்கள் ஜூஸ்க்கு வேணும் அப்படின்னா சர்க்கரை கொஞ்சம் மேலே போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி 2 சைடும் சர்க்கரை போட்டுக்கலாம். இப்போ இதை ஒரு 3 நிமிஷத்துலேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் அப்படியே விட்டுறலாங்க. எதுவும் பண்ண வேணாம். விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் புழிஞ்சிங்க அப்படின்னா ஜூஸும் நிறையா வரும். அதே மாதிரி நீங்கள் ரொம்ப கை வலிக்க அழுத்தி புளியணுங்கிறது கிடையாதுங்க, ஜூஸ் அதிகமாகவே கிடைக்கும். இப்போ நான் உங்களுக்கு புளிஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். கையிலேயே தான் நார்மலாக இது பண்ணுறேன். அவ்வளோ சாரும் வந்துருச்சுங்க. ரொம்ப ஈஸியாகவும் புளிஞ்சிடலாம். டக்குன்னு வேலையும் முடிஞ்சிருங்க. ஒரு 3 நிமிஷத்துலேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் வச்சுட்டு அதுக்கப்புறமா புளிங்க. காரத்துக்கு யூஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா சேம் இதே மாதிரியே உப்பு மேலே போட்டு விட்டுக்கலாங்க.
இப்போ ஒரு துளி கூட சாறு இல்லாமல் எல்லாமே புழிஞ்சாச்சு பார்த்தீங்களா? இதே மாதிரி ரொம்ப ஈஸியாக பண்ணிக்கலாங்க. அதே மாதிரி நீங்கள் எலுமிச்சம்பழம் யூஸ் பண்ணும்போது எப்போவுமே அந்த தோலை வந்து தூக்கி வீசிட வேணாங்க. அது நிறைய க்ளீனிங்க்கு வந்து யூஸ் ஆகுங்க. அது வந்து ஒரு லிக்விடே நம்ம தனியாக ரெடி பண்ணிக்கலாங்க. இல்லைன்னா அந்த தோலை வச்சே வந்து அந்த துரு பிடிச்ச கரையை எடுத்துடலாம். ஒரு விடாப்பிடியான உப்பு கரை இந்த மாதிரி நிறைய க்ளீனிங்க்கு வந்து யூஸ் ஆகுங்க. இனிமேல் இந்த தோலை வந்து தூக்கி போடுறாமல் இந்த மாதிரி ஏர்டைட் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுத்த டிப்ஸ் என்னங்கிறத பார்த்துடலாங்க. இந்த மாதிரி வந்து டீ தூள் வந்து வடிகட்டும் போதோ இல்லை காப்பி தூள் இது எதாக இருந்தாலும் சரிங்க, இந்த வடிகட்டுற நம்ம தூளை வந்து கீழே போடுறாமல் இதை வந்து எவ்வளவோ விஷயத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. முக்கியமாக செடிகளுக்கு அந்த உரம் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க. இன்னும் வந்து நிறைய விதமாக வந்து இது யூஸ் ஆகும். நான் இன்றைக்கி ஒரு 2 டிப்ஸ் மட்டும் உங்களுக்கு சொல்கிறேங்க. இப்போ நார்மலாக நம்ம டீ போடும்போது யூஸ் பண்ணுற தூள் இருக்கு இல்லைங்களா, அதை வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு தடவை தண்ணியில் கழுவணுங்க. ஏன்னா பால் வந்து அதில் சேர்த்திருப்போம். அந்த பால் வாசம் போகிறதுக்காக இன்னொரு தண்ணியில் வந்து நல்லா கழுவிட்டு மறுபடியும் வடிகட்டி தனியாக எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா காய வச்சு எடுத்துக்கலாங்க. இல்லை வந்து நீங்கள் வந்து ஃபில்டர் காஃபி இந்த மாதிரி இதில் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கீழே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பால்லே சேராது. கீழே தனியாக வந்து அந்த தூள் வந்து அப்படியே நின்றுங்க. அந்த டிகாஷன்லாம் இறங்கிட்டு அந்த தூள் அப்படியே நிற்கும். இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா கழுவு தேவையில்லைங்க. அப்படியே எடுத்து காய வச்சு மட்டும் வச்சுக்கலாம். இதே நீங்கள் பால் ஊற்றி செய்கிறீங்க, பாலோட வடிகட்டி நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா இன்னொரு தனியாக வந்து ஒரு தண்ணியில் கழுவிட்டு அதை நல்லா வந்து காய வச்சு எடுத்துக்குங்க. ஒரு வெள்ளை துணியை வந்து சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அதில் தூள் வந்து கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டுட்டு இந்த மாதிரி ஒட்டுக்காக சேர்த்து பிடிச்சிட்டு ஒரு சின்ன ஒரு மூட்டை மாதிரி இப்படி கட்டிட்டு நூல் வச்சு கட்டிக்கலாங்க. இல்லைன்னா இந்த ரப்பர் பேண்ட் மாதிரி இந்த மாதிரி போட்டுக்கலாம். இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணிவிட்டு இதை என்ன பண்ணலான்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு கபோர்ட்லேயோ இல்லைன்னா வந்து பீரோக்குள்ளேயோ துணிகள் பக்கத்தில் வச்சுக்கலாங்க. ஒரு கெட்ட ஸ்மெல் இருந்தால் கூட போயிருங்க. இன்னொன்று வந்து கொஞ்சம் நல்லா மணமாகவும் இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுத்த டிப்ஸ் பார்த்துடலாங்க இதுலேயே. இப்போ இந்த தூள் இருக்குது இல்லைங்களா, இதை வந்து க்ளீனிங்க்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த மாதிரி ஆயில் பாத்திரம் இல்லைன்னா வந்து வெண்ணெய் அடிச்சு எடுத்துருப்பீங்களா மிக்ஸி ஜாரில், அந்த பாத்திரம் இல்லைன்னா நெய் காய்ச்சின பாத்திரம், இந்த மாதிரி பாத்திரம் எல்லாமே ரொம்ப வலுவலுப்பாக இருக்குதுன்னு வைங்களேன். அதை க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி தூள் போட்டுட்டு தேய்ச்சிங்க அப்படின்னா நல்லா பளிச்சுன்னு அந்த எண்ணெய் பிசுப்பு எல்லாமே வந்துடுங்க. அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாங்க. இந்த மாதிரி முட்டை வேக வைக்கிற பாத்திரம்லாம் இருக்குது இல்லைங்களா, இது என்ன தான் வந்து நம்ம தேய்ச்சி நல்லா கழுவுனா கூட கொஞ்சம் வந்து அது ஒரு மாதிரி அந்த கவுச்சி ஸ்மெல் இருக்குங்க. அது போகிறக்கு என்ன பண்ணுவோன்னா நல்லா பாத்திரத்தை கழுவிட்டு வெயிலில் வச்சு எடுத்தால் அந்த ஸ்மெல் இருக்காதுங்க. இன்னொன்று இப்போ நம்ம வெயிலில் போய் வைக்க முடியல வெளியில், இல்லை மழை காலம் அந்த மாதிரிங்கும்போது வேறு எதுவுமே கிடையாதுங்க. இந்த மாதிரி கோல்கேட் பல்பொடி எடுத்துக்கோங்க. பேஸ்ட் அப்படியே பல்பொடி வந்து நல்லா மணமாக இருக்குங்க. இந்த மாதிரி கோல்கேட் பல்பொடி வந்து அந்த பாத்திரத்தில் போட்டுருங்க. ஃபஸ்ட்டு நல்லா எப்பவும் போல் வந்து நல்லா கழுவி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பல்பொடி போட்டு நல்லா இந்த மாதிரி ஒரு தடவை தேய்ச்சி விட்டு கழுவிட்டால் போதுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கவிச்சி ஸ்மெல் எல்லாமே போயிடும். நல்லா வந்து அந்த பல்பொடியோட மனம் தாங்க இருக்கும். எந்த ஒரு பேட் ஸ்மெல்லுமே இருக்காது. இது வந்து மீன் பாத்திரம் எல்லா பாத்திரத்துக்குமே இந்த மாதிரி க்ளீன் பண்ணலாங்க. இந்த சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே ஷேர் பண்ணிக்கிங்க. நம்ம சேனலோட வீடியோஸ் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்யூ.